Hey guys, welcome to Samlet Shorts. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பட்ஜிஸோட அப்டேட் தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ நம்ம குரூப் கேஜில் இருக்கிற எல்லா பேர்ட்ஸையும் நம்ம வந்து பொன்மாலை மார்க்கெட்டில் வந்து நம்ம வந்து சேல் பண்ணியாச்சு. அந்த வீடியோஸ் வந்து நீங்கள் ரிமைனிங்கில் பார்த்துருப்பீங்க கைஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தூம் 1 இருக்குது. பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ் விட்டு 4 இப்போ வந்து 6 உள்ளே இருக்கிறாங்க. 4 6 உள்ளே இருக்காங்க. ஸோ டிஸ்டர்ப் பண்ண வேணாம். தூம் 2 வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஸோ இதுவும் எக் லேயிங்கில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4x பார்த்தீங்கன்னா விட்டுருக்கீங்க. பார்த்தீங்கன்னா நம்ம தூம் 3 தான் பார்க்க போகிறோம். ஸோ தூம் 3ல் வந்து 4x விட்டு நம்மளுக்கு 2 சிக்ஸ் தான் பொரிச்சுது. அதில் 2 சிக்ஸும் வந்து நல்ல க்ரோத்தாக இருக்குது. இது வந்து நெக்ஸ்ட் அவுட் சிக் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னா சினமனில் வந்துருக்கு நம்மளுக்கு. விங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்ம கலர்ஸ். ஸ்டார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சிக்ஸில் இருக்குது பாருங்கள். சூப்பர் கலர்ஸில் இருக்குது பாருங்கள். இந்த பேர்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக டேம் பண்ணிகிட்டு இருக்கோம். அடல்ட் பேர்டு இது பார்த்தீங்கன்னா. வாட்சிங் பை பை. தேங்க்யூ.